மழை நீர்லாம் வடிகிறதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் எடுத்திருக்காங்களா? எடுத்துருக்காங்க. போன வாட்டி தண்ணி இல்லை, அவ்வளோ ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க, ஒரே நாளே எடுத்துட்டாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னெல்லாம் எடுத்துருக்காங்க? ஒன்றும் எடுக்கலீங்கள, மழை வருதுன்னு ஒன்றும் எடுக்கல. அதான் வேற ஒன்றும் செய்யல. ஒரு முதல்வர் செய்கிறாங்கனாக்கா அதை கீழே இருக்கிறவங்க அது சரிப்பரியாக பண்ணால் தான் அது வந்து இது இருக்குது. அவங்களே சரிமரியாக பண்ணல. அவங்க வந்து ஒரு முதலமைச்சர் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்க்க முடியாது அந்த டைமில், புரியுதுங்களா? இதுக்கு எவ்வளோ எவ்வளோ மழை வந்தாலும் இந்த வாட்டி வந்து தண்ணி ஓடுற அளவுக்கு அவங்க பராமரித்து வச்சுருக்காங்க. அதில் குறை கிடையாது. ஆனால் ஒரு ஒரு ஏரியா வந்து பள்ளத்தாக்கில் வந்து தண்ணி நிற்க தான் செய்யும். மழை பெஞ்சாக்கா சுத்தமாக தான் இருக்குது. எதுவும் இப்போ கடந்த ஆண்டை விட இப்போ வந்து தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி. இங்கெல்லாம் வந்து அவ்வளோ தண்ணி வந்தால் என்ன பண்ணுவாங்க இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ணுறது கிடையாது. இப்போ மழைநீர் மழைநீர் இங்கே பாருங்க, மழைநீர் வடிகால் என்ன கேட்டாங்க. இப்போ இந்த 3 நாள் வந்து மழை ரொம்ப தீவிரமா பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான நடவடிக்கைகள் என்ன மாதிரி எடுத்த மாதிரி உங்களுக்கு தெரியும்? கூட இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இவங்க அரசாங்கம் வந்து சொல்றதோட தெரிஞ்சாங்க, எதுவும் நடைமுறை வரதில்லை. 1-2 வருதாங்கன்னா அது செய்யறதுக்கு ஆள் செய்ய மாட்டாங்க. சென்னைக்கு வந்து 3 நாள் ரெட் அலர்ட் வந்து விட்டுருக்காங்க. இப்போ கடந்த ஆண்டு வந்த மாதிரி இந்த ஆண்டு வந்து நிறைய மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போகுது. இந்த வாட்டி என்ன சொல்லியிருக்காங்க, நகராட்சி சைட்லேருந்தும் அரசாங்க சைட்லேருந்தும் வந்து மழை நீர்லாம் வடிகிறதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் எடுத்திருக்காங்களா? என்ன பண்ணுறாங்க? எடுத்துருக்காங்க. போன வாட்டி தண்ணி இல்லை, அவ்வளோ ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க, ஒரே நாளே எடுத்துட்டாங்க. இந்த வாட்டி எப்படி ஆகும்னு தெரியல. ஆனால் மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்கல, ஆனால் போயிடுது. இது எந்த ஏரியா? இது வெஸ்ட் மாம்பழம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து அந்த மழைநீர் வடிகாலுக்கு நிறைய பணிகள் வந்து மேற்கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகுதியில மேற்கொண்டிருக்காங்களா? என்ன இந்த பகுதியில் மேற்கொண்டு அந்த வேலைகளே முடிக்கப்பட்டது. இப்போ மழை பெஞ்சாக்கா சுத்தமாக தான் இருக்குது. எதுவும் இப்போ கடந்த ஆண்டை விட இப்போ வந்து தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி. இது இந்த ஏரியா என்ன ஏரியா? சைதாப்பேட்டை ஏரியா. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னெல்லாம் எடுத்திருக்காங்க? ஒன்றும் எடுக்கலீங்கள, மழை வருதுன்னு ஒன்றும் எடுக்கல. அதான் வேற ஒன்றும் செய்யல. படிக்கிறதுக்கு நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த பகுதியில் என்னெல்லாம் எடுத்திருக்காங்க தெரியலீங்கள, இது ஒன்றும் செய்யல. யாரும் வந்து போன வாட்டி எவ்வளவு தண்ணி நின்றுட்டு இருந்துச்சிங்க? தண்ணி நிற்காதுங்க. ஆனால் நிறைய மழை பெஞ்சா தண்ணி போயிடும். நிற்காது. இது இந்த ஏரியா என்ன ஏரியா? இது மேற்கு மாம்பழம். இந்த தெருவில் வந்து தண்ணி அவ்வளவா நிற்காது. குளத்துக்கு போயிடும். அந்த டேமை வந்து பராமரிக்காத பார்க்காத போன வாட்டி விட்டுட்டாங்க. விட்ட அரசு. ஆனால் போன வாட்டி அதே மழை வந்தது. அந்த மழைக்கு இந்த பிரிட்ஜ் நான் வந்து இது அந்த வாட்டி 10 நாள் நான் கடை போடல. ஏன் போடலைன்னா ஃபுல்லாக கட்டை இருந்த குப்பை யாரும் வந்து எடுக்கலை. அப்படியே ரோட்லேயே தான் கந்தது. எத்தனை நாள் 8-9 நாள் அந்த குப்பை இருந்தது. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து ஒரே நாள் தான் டைம். இந்த பிரிட்ஜில் தண்ணி போச்சு, மேலே ஏறி தண்ணி போயும் நம்ம கடையில் ஒரு தண்ணி இருந்தது. ஆனால் அந்த ஒரு நாள் தான், மழை நாள் வந்து நான் கடை போட்டேன். ஆனால் அதுக்கு முன்னே வந்த மழையில் வந்து ஒரு மிஞ்சி போனால் 8 நாள் இங்கே குப்பையும் சாதாரணமாக அப்படியே தான் இருந்தது, யாரும் எடுக்கலை. ஆனால் இந்த வாட்டி வந்து அவங்க க்ளீன் பண்ணி தான் இருக்காங்க, காவா எடுத்துன்னு தான் இருக்காங்க. இப்போ கூட போன ஞாயிற்றுக்கிழமை 2 வாரத்துக்கு வந்து எடுத்தாங்க. இன்றைக்கும் ஆனால் அந்த காவா அவங்க எடுத்தாங்க. டெய்லி வந்து பண்ணிங்க தான் இருக்காங்க தண்ணி போகிற அளவுக்கு. அதே மாதிரி அந்த காவா க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த பிள்ளைகளை வந்து இந்த உதயம் தாட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல பெரிய இது பள்ளம் நோண்டி அந்த போட்டு மூடிட்டாங்க. அந்தந்த பக்கம் ஒன்று ஒன்றாங்க என்னென்ன. ஆனால் வேலை நல்லா நடக்குது, வேலை குறையில. ஆனால் இந்த வாட்டி மழை எவ்வளோ வந்தாலும் தப்பிச்சிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எவ்வளோ எவ்வளோ மழை வந்தாலும் இந்த வாட்டி வந்து தண்ணி ஓடுற அளவுக்கு அவங்க பராமரித்து வச்சுருக்காங்க. அதில் குறை கிடையாது. ஆனால் ஒரு ஒரு ஏரியா வந்து பள்ளத்தாக்கில் வந்து தண்ணி நிற்க தான் செய்யும், நிற்காமல் இருக்காது. மழைன்னு பெஞ்சா இப்போ மேடாக இருக்கிறவங்க தண்ணி நிற்காது. மேடு இல்லாமல் நான் பள்ளத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவான், தண்ணி நிற்க தானே செய்யும். அது நிற்க தான் செய்யும். அதுக்கு ஒரு பள்ளமாக இருக்குது, ஒரு 2 நாள் கழிச்சு போகும். கடந்த ஆண்டு வந்து மழையின் போது வந்து நிறைய சென்னை மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இப்போ இந்த முறை அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தயார் நிலையில் நாங்கள் வச்சுருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து சென்னை நகராட்சி சார்பாகவும் சொல்லியிருக்காங்க, அரசும் வந்து சொல்லியிருக்கு. அந்த மாதிரி நடவடிக்கைலாம் எடுத்திருக்காங்களா? இப்போ இது வரைக்கும் வந்து இந்த கால்வாயெல்லாம் வந்து இன்னும் தூர் வரல, சரி மாதிரியாக வரல. ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து அதிகபட்சமாக 7 அடி ஹைட்டில் தண்ணி வந்தது. ஆனால் இந்த ட்ரிப்பு இப்போ வந்து முன்னெச்சரிக்கையாக சொல்கிறாங்க. ஆனால் சென்னை மாநகரில் வந்து அந்த அளவுக்கு வந்து வேலை வந்து அதிகமாக வாய்ப்பு கிடையாது செய்யல. இப்போ இந்த சைட்லாம் இந்த பகுதிங்கெலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஏகப்பட்ட தண்ணி நிற்கும். அது மாதிரி மழை வந்தாக்கா
ஆனால் அது போகிறதுக்கு வழி இல்லாத இப்போ அந்த அளவுக்கு இது தூர் வாரில் அந்த காவாயில் வந்து அந்த மண்ணுங்கள்லாம் எடுத்துருந்தாங்க சுத்தம் பண்ணால் சீக்கிரம் தண்ணி போயிடும். அது இருந்தும் இன்னும் அடப்பாக தான் இருக்குது. இன்னும் அது சரி மாதிரியாக செய்யலை. அது சில இடத்துல அங்கங்கே அந்த ரோடெல்லாம் பள்ளம் எடுத்த இடத்துலலாம் சரி மாதிரியாக இன்னும் அடைக்கலை. அந்த ரோடுங்கள்லாம் அடைக்கலை. சைடில் பார்த்தீங்கன்னா குழியுமாக இருக்குது. அதுவும் சரியாக அடைக்கலை. இப்போ தண்ணி நின்றுதுனாக்கா ஏற்கனவே இப்போ ஒரு காவா மாதிரி எடுத்தாங்க, பழுப்பு போட்டாங்க. அதில் வந்து அடி வாங்கிடுது ஃபுல்லாகவே. கீழே தண்ணி மழை பெஞ்சுன்னா இன்னும் அடி வாங்கிடும், உள்ளே போயிடும். வண்டி கிண்டிங்கெல்லாம் ரொம்ப சைடெலாம் காயில் ஆகுனா பயங்கரமாக டிராஃபிக் அதிகமாக ஆகுது. காலையில் ஒரு 10 மணி ஆகுனாலுமே வண்டிங்க சைடில் போகிறதுனா டிராஃபிக் அதிகபட்சமாக ஆகி போயிடுது. ஆனால் இப்போ இந்த முன்னெச்சரிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த மாநகராட்சி இந்த சைடில் வந்து அந்த அளவுக்கு எதுவும் வேலை வாய்ப்பு கிடையாது. சைடில் இது வந்து அசோகநகர் டி நகர் தொகுதியில் வருது. இது ரெட் அலர்ட் விட்டாங்க, தண்ணி வந்தால் என்ன பண்ணுவாங்க? இப்போ கடந்த ஆண்டுக்கு வந்து நிறைய ஏரியாவில் வந்து மழை நீர் தேங்கி இருந்தது. இப்போ ஆமாம், இப்போ என்ன பண்ண இவங்க ஒன்றுமே பண்ணல. அவங்க சொத்தை தான் சேர்த்து வச்சுன்னு போகிறாங்க. அப்போ இந்த கடைக்காரு இவங்கெல்லாம் வந்து கூட்டு தொழிலாளிங்க. ஆனால் இங்கெல்லாம் வந்து அவ்வளோ தண்ணி வந்தால் என்ன பண்ணுவாங்க? இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ணுறது கிடையாது. இப்போ மழைநீர் இங்கே பாருங்க, மழைநீர் வடிகால் என்ன கட்டாங்க? எல்லாம் வந்து மழைநீர் வடிகால்லாம் ஃப்ளாட்டு கட்டி தான் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. இன்னைக்கு வந்து நான் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் கிடையாது, நான் பொதுமக்களை தான் பேசுகிறேன். ஒரு கூட்டுறவு எங்களுக்கே பூக்கடை 3 இருக்குது, புரியுதுங்களா? இருந்தாலும் வந்து ரோட்டில் தண்ணி வந்து என்ன பண்ணுவாங்க? இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு? நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? ஏங்க பொதுமக்களுக்கு என்ன பண்ணுங்க? ஓட்டு வாங்கி வந்து சிஎம் ஆகிட்டீங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன பண்ணீங்க? இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணல. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளாக்ல சரக்கு ஓட்டுறதான் ஃபுல்லாக ஓட்டிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு வந்து 12 மணி நேரம் ஓட்டுறவன் 24 hours ஓட்டிட்டு தான் இருக்கான். ஆளுங்கட்சி வந்து சம்பாதிச்சுட்டு தான் இருக்குது, புரியுதுங்களா? எதிர்கட்சியை வந்து நீங்கள் குறை சொல்கிறீங்க. சிஎம் ஏற்கனவே வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க வந்து சிட்டாக தான் பண்ணாங்க, புரியுது? நாங்கள் எந்த கட்சியும் கிடையாது. அவங்க இருக்கிற விட்ட கோடு போட்ட மாதிரி தான் தமிழ்நாடே இருந்தது. அவங்க செத்த பிறகு பார்த்தீங்கன்னா இவனுங்க வந்த பிறகு நாசமாக போச்சு. இப்போ 3 நாள் வந்து ரெட் அலர்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாமே எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அரசாங்க சைட்ல இருந்தே கூட அறிவிப்புலாம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? சொல்லிக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. காவை மண்ணெல்லாம் அப்படியே மூட்டை கட்டி அங்கேயே எடுத்து போட கேட்டால் அது ஒரு கான்ட்ராக்ட், இது ஒரு கான்ட்ராக்ட், எடுக்க ஒரு கான்ட்ராக்ட், மூட்டை கட்டி போட்டு ஒரு கான்ட்ராக்ட் ஆகுது, எடுக்க மாட்டேங்கிறாங்க. 2வது இப்போ ரோடு 2 இடத்துல காவை நோண்டாங்க. அது எப்படி கேட்டால் சிலம்போடுக்கு லைன் கொண்டாடுறாங்க. வாட்டர் சப்ளையும் நம்ம சிலம்போ ட்ரைனேஜ் கொண்டாடுறாங்க. அது கொண்டாட போனால் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் அங்கேருந்து வரணும் லைன். நம்ம 2 வருஷம் ரோடு பண்ண ரோடு ரொம்ப சேதாரமாக ரொம்ப இதுவாகுது. இப்போ என்ன பண்ணுறாங்க? ரோடை கொஞ்சம் மண்ணை போட்டு இது பண்ணி சிமெண்ட் போட்டு இன்னும் ரோடு போடல. 2 பக்கம் சிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க, ரோடு போடல. இது அவசியப்படவே வந்தது 2 கிலோமீட்டர் போட்டுக்கிறாங்க. அது இங்கே வந்து தண்ணி நிற்காத காரணம் கேட்டால் தண்ணி ஓட்டும் நிற்கிறதுக்கு காரணம் சாப்பாடு கிட்டு பால் கேட்டால் போட இருக்குது. சம்பையில் எடுத்து அங்கே அவங்க படத்தில் போய் அப்படி நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 தண்ணி நிற்கும். அதுக்கு அடுத்தது இங்கே வடிவேல் போகும், இந்த லாஸ்ட் அது கொஞ்சம் பள்ளம், அது கிட்டத்தட்ட இது போகிற தண்ணி நிற்கும். இங்கே நிற்காது, இங்கே நிற்காது. போகிற வழி அது குளத்துல வர தண்ணி இப்படி போய் இங்கே உள்ளே போந்துடும். அதே போல் அது எதிர்க்கிற ரோட்டுக்கு அப்படி உள்ளே போயிடும், இங்கே நிற்காது. இப்போ எங்கேயுமே நிற்காத மாதிரி முன்னெச்சரிக்கை இன்னும் ஒன்றும் இல்லையே. அப்படி ஒன்றும் எத்த போல இல்லையே. வார மண்ணே இந்த வாரம் எத்து போடலையே. ரோட்லாம் இன்னுமே டேமேஜ் ஆகி தான் இருக்கு. அப்படி டேமேஜ் தான் நோட்டது அப்படி சிம்டி போட்டுக்கிறாங்க. வேற ஒன்று ரோடு போடலையே. இப்போ மழை வந்து மீண்டும் அது இன்னும் பெருசாக தான் நான் வந்து இல்லை, அதுக்கே கொஞ்சம் பாதுகாப்பு அப்படி நோண்டிட்டு சிம்டி ஸ்டாக்காக போட்டுக்கிறாங்க. சிம்டி ஜெல்லியோடு சேர்ந்து போட்டுக்கிறாங்க. அது கொஞ்சம் பேர்த்து வராதபடி போட்டுக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ இது வந்து நகராட்சி இன்னுமே அதை கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இல்லை இல்லைங்க, அரசாங்கம் வந்து சொல்கிறதோடு சேர்த்தாங்க. எதுவும் நடைமுறை வரதில்லை. 1-2 வருதாங்கன்னா அது செய்யறதுக்கு ஆள் செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இப்போ ரோடு போட்டு தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரோடு தண்ணி ரோடோடு ஓடி இருக்கும். இப்போ சிம்டி போட்டு மூடிட்டாங்க. என்ன ஒன்றா 2வது ட்ரிப்பு திரும்பி வரும்போது பேருந்து வருவோம்ல. அது கிட்ட பள்ளம் இறங்கிச்சுன்னா மண்ணுக்கு இறங்கினாலும் திருப்பி பள்ளம் வந்தால் திருப்பி பேருந்து போகும். அதான் பிரச்சனை. வேறு ஒன்று. இந்த வாட்டி வந்து இந்த மழைக்கு எல்லாமே தயார் நிலையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த ஆண்டு வந்து நிறைய ஏரியால சென்னை முழுக்க மழை நீர்லாம் தேங்கி நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இந்த வாட்டி எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை எல்லாம் நடவடிக்கை செய்யப்பட்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க? இது வரைக்கும் எதுவும் நடவடிக்கை எடுக்கல.
இனிமேல் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த 3 நாள் வந்து மழை ரொம்ப தீவிரமா பெய்யும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆமா. அதுதான் விட்டுருக்காங்க. ஆமா, அதுக்கான நடவடிக்கைகள் என்ன மாதிரி எடுத்த மாதிரி உங்களுக்கு தெரியுது? கூட இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா இப்ப 40 சென்டிமீட்டர் மழை பெய்யறது வாய்ப்பு இருக்கு, ஆமா, எல்லாமே தயார் நிலையில இருக்கிறோம் ஆமா. சொல்லி இப்ப அரசாங்க சைடுல இருந்து கொடுத்துக்கிறாங்க. அது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது வரைக்கும் எந்த பாதுகாப்பும் தரவில்லை. இப்ப அப்ப இந்த அரசாங்கத்தின் போக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கம் தான் இது மாற்றமே கிடையாது. இது நல்ல அரசாங்கம் தான், நல்ல கவர்மெண்ட் தான். இனிமேட்டு தான் எடுப்பாங்க. ஆனா இப்ப இந்த மழைக்கு செய்யலன்னு சொல்றீங்களே, இது வரைக்கும் வரல, இனிமேட்டு செய்வாங்க. இதுக்கப்புறம் ஆமா, மழை வந்த பிறகு செய்யறதுங்கிறதா? இல்ல இனிமேட்டு செய்யறதுங்கிற முதலமைச்சர் செய்யறதுங்கிறார், செய்வார், டெபினட் செய்வார். ஆமா. இப்ப போன வாட்டி இப்ப மழையில இங்க தண்ணி எல்லாம் இது ஆமா ரொம்ப வரத்தேங்குது. இப்ப அந்த மாதிரி இப்ப வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் செய்யறதுக்கும், ஆனா இப்பதான் முன்னாடி அது மாதிரி நிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே. அறிக்கை கொடுத்துருக்காங்க, இனிமேட்டு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா. இப்ப ஆனா இங்க நகராட்சி இப்ப பள்ளம்லாம் தோண்டிருக்காங்க பக்கத்துல. இல்ல எதுவும் தோணலைங்க. இப்ப இந்த பாலத்துல தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு கடந்த ஆண்டு. ஆமா, இந்த வாட்டி வந்து உடனே மோட்டர் போட்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப இந்த மழை காலத்துல வந்து மக்கள் லாஸ்ட் டைம் அவதிப்பட்ட மாதிரி குறைவா இருக்குமா? கண்டிப்பா பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த ஆட்சியில இந்த 2வது ஆண்டு இந்த மழை காலத்தை வந்து அவங்க எதிர்கொள்றாங்க. அவங்களுடைய நிலை கடந்த முறை விட இப்பதான் செய்யறாங்கன்ற மாதிரி இருக்கு. முன்னெச்சரிக்கை வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நிவாரணங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களா? முன்னெச்சரிக்கை தான் வேணும். நிவாரணத்தோட முன்னெச்சரிக்கை தான் கண்டிப்பா தேவைப்படும். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உங்களுக்கு போதுமானதா இருக்கா? எங்களுக்கு போதுமான, இந்த ஏரியாவுக்கு போதுமானதா இருக்கு. கண்டிப்பா. திமுக ஆட்சிங்கிறது உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? எங்களுடைய பார்வை முதல்ல ஆரம்பத்தை விட இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு. கடந்த ஆண்டை விட? ஆமா, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நல்லா பணிகள் நல்லா நடக்குது. இந்த ரோடெல்லாம் கூட இப்ப எல்லாம் போடுறாங்க. சின்ன ரோடெல்லாம் கூட கண்டிப்பா எல்லாத்தையும் ரீப்ளேஸ்மெண்ட் நல்லா பக்காவா பண்ணியிருக்காங்க. மழை வந்து போன வாட்டி எப்படி இருந்தது? இங்க நிவாரண பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்களா? போன வாட்டி எல்லாம் எதுவும் கொடுக்கல, எதுவும் வரல இங்க. நீங்களா மழையில இங்க தான் இருந்தீங்களா? ஆமா, இங்கே தான் இருந்தோம். ஆனா எதுவும் வரல. ஆனா தண்ணி மட்டும் கிளியரா எடுத்துட்டாங்க. போறது வரதுல இந்த போக்குவரத்துல சரியா இருந்தது. கரெக்டா இருந்தா அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம். இப்ப அங்கங்க ரோடெல்லாம் நோண்டி போட்டு வச்சிருக்காங்க, இந்த மழை நீர் வடிகிறதுக்கு சொல்லிட்டு. வாய்க்கால் எல்லாம் நோண்டி அப்படியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயம் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கா? இங்க இல்ல, இந்த ஏரியால இல்ல. ஒரு முதல்வர் செய்கிறாங்கனாக்கா அதை கீழே இருக்கிறவங்க அது சரிபரியாக பண்ணால் தான் அது வந்து இது இருக்குது. அவங்களே சரிமரியாக பண்ணல. அவங்க வந்து ஒரு முதலமைச்சர் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்க்க முடியாது அந்த டைமில், புரியுதுங்களா? அந்தந்த ஏரியாவில் இருக்கிற நிர்வாகிங்க வந்து எடுத்து பண்ணியிருந்தாங்கனாக்கா அது நல்ல முறையாக இருந்திருக்கான். இது பொதுமக்கள் தான் பண்ணாங்க. அந்த நிவாரணம்லாம் வந்து சில பேருக்கு, நிறைய பேருக்கு இந்த பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்களோ, வெளியில் இந்த வீடு கொஞ்சம் பாதிக்கப்பட்டவங்களோ எல்லாம் இட்டுன்னு போயிட்டு ஒரு இடத்துல சேர்க்கறதும் பொதுமக்கள் நல்லா செஞ்சுருக்காங்க. ஆனால் போன ட்ரிப்பு அதை எதிர்பார்க்கலாம் அதிகபட்சமாக. சும்மா அந்த சாப்பாட்டுக்கு இல்லாதவங்களுக்கு கூட வந்து நிறைய பேர் வந்து எல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க. அதை நான் பார்த்துருக்கேன். இங்கேயே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அந்த சைட்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்டோட பொதுமக்கள் தான் அதிகம் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த ட்ரிப்பு அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஓகே.